ஒரு ஹோம்மேக்கரோட டே வேணா ரொம்ப சைலண்ட்டா ஸ்டார்ட் ஆகலாம். பட் ஆஸ் த டே ப்ராக்ரஸ் அதில 1000 வேலை இருக்கும். அதில ஒண்ணு டு வாஷ் டிஷ்ஷஸ். பட் ஃபார் மீ வித் த பாஷ் டிஷ்வாஷர் அண்ட் ஃபினிஷ் அல்டிமேட் ப்ளஸ் டேப்லெட் அந்த வேலை கொஞ்சம் சுலபமாயிடுச்சு. ஏன்னா, இந்த ஃபினிஷ் அல்டிமேட் ப்ளஸ் டேப்லெட்ஸில 3 பார்ட் சேம்பர்ஸ் இருக்கு. ஒயிட் ஒன் ரிமூவ்ஸ் ஹார்ட் ஸ்டெயின்ஸ், த ப்ளூ ஒன் ரிமூவ்ஸ் ஆயிலினஸ், பிசுபிசுப்பு இது எல்லாமே. அண்ட் மை ஃபேவரட் த ரெட் ஒன் கிவ்ஸ் கம்ப்ளீட் ஷைன் டு டிஷ்ஷஸ். And even the tea strainer comes out neat and clean. All you have to do is to load the Bosch dishwasher and select the intensive kadai program and add the Finish Ultimate Plus tablet. அவ்வளோதான். ப்ரீரின்ஸ் பண்ணணும், ரொம்ப நேரம் நிற்கணும், ஸ்க்ரப் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. Vessels comes out neat and clean and you have extra time to spend with your family or the way you like.